இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நபருக்கு கால் பண்ணும்போது அந்த நபர் பேசுகிற ஆடியோ வந்து உங்களுக்கு கேட்கும். பட் நீங்கள் பேசுகிற விஷயங்கள் வந்து அந்த நபருக்கு கேட்காது. ஸோ சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் உடனே என்ன நினைப்பீங்கன்னா, உங்கள் மொபைல் ஃபோனில் சவுண்டு பிரச்சனை இருக்குது, ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் ப்ராப்ளம், சர்வீஸ் கொடுக்கலாம், அந்த மாதிரியெல்லாம் நினைப்பீங்க. பட் பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் இந்த ப்ராப்ளம் உங்கள் மொபைல் ஃபோனில் இருக்க செட்டிங்ஸால் கூட வந்திருக்கலாம். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா அது ப்ராப்ளமாக இருக்காது. நீங்கள் சர்வீஸ் சென்டரில் கொடுத்தா கூட ஒரு 300, 400, 500 வரைக்கும் வந்து இதுக்காக வாங்குவாங்க. முதல்ல அப்படி ஒரு ப்ராப்ளம் நீங்கள் பேசுகிறது பார்த்தீங்கன்னா இன்னொரு பர்சனுக்கு கேட்காம இருந்துச்சுன்னா, அதாவது நீங்கள் ஃபோன் பேசும்போது அவர் பேசுகிறது கேட்குறது, பட் நீங்கள் பேசுகிறது அவங்களுக்கு கேட்காம இருந்துச்சுன்னா, முதல்ல வந்து நான் சொல்கிற மெத்தட் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த மெத்தடை ட்ரை பண்ணதுக்கப்புறம் இது ஒர்க் அவுட் ஆகலைன்னா நீங்கள் வந்து ஏதாவது ஷாப்பில் கொடுத்து வந்து சர்வீஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது என்ன பண்ணிக்கணும், முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல் ஃபோனில் செட்டிங்ஸ் ஆப்ஷனை வந்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் என்னுடைய மொபைல் ஃபோனில் செட்டிங்ஸ் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா, டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்துக்கோங்க. கீழே வரும்போது எபோட் ஃபோனுங்கிற ஒரு செக்ஷன் இருக்கும். எல்லா ஃபோனில் இருக்குமான்னு தெரியல, எபோட் ஃபோனுங்கிற செக்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஃபோனை வந்து எபோட் ஃபோன் செக்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் கீழே வரும்போது ரீசெட்டுங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஸோ சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எபோட் ஃபோன் செக்ஷன் ஆப்ஷனில் ரீசெட் இல்லைன்னா நீங்கள் மேலே சர்ச் பட்டன் இருக்கும். எல்லா செட்டிங்ஸ் ஆப்ஷன்லேயும் சர்ச் பட்டன் இருக்கும். ஸோ அந்த சர்ச் பட்டனை கிளிக் பண்ணி அதில் வந்து நீங்கள் வந்து ரீசெட்டுன்னு டைப் பண்ணாலே போதும். சம்டைம்ஸ் இப்போ பார்த்தோம்னா நான் ரீசெட்னு டைப் பண்ணிக்கிறேன். ஸோ ரீசெட்டு டைப் பண்ணாலும் வந்துடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ரீசெட் டைப் பண்ணால் போதும். ஸோ ரீசெட் டைப் பண்ணும்போது பல ஆப்ஷன்ஸ் வரும். ரீசெட் நெட்வொர்க்கு, ரீசெட் அசபிலிட்டி செட்டிங்ஸ், ரீசெட் நெட்வொர்க் செட்டிங், இந்த மாதிரி வரும். நீங்கள் இதில் என்ன பண்ணிக்கணும்னா, ரீசெட் ஆல் செட்டிங்ஸ்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கணும். நான் இப்போ பார்த்தீங்கன்னா நான் சர்ச் பண்ணும்போது ரீசெட் ஆல் செட்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ இதுவே பார்த்தீங்கன்னா நான் எபோட் ஃபோன் செக்ஷனில் போனீங்கன்னா அதே மாதிரி தான் எபோட் ஃபோன் செக்ஷனில் போய்ட்டு கீழே வரும்போது ரீசெட் ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கிறேன். அதை கிளிக் பண்ணும்போது ரீசெட் ஆல் செட்டிங்ஸ் அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து நார்மலாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்க மொபைல் ஃபோனில் உங்களுக்கு தெரியாமலே பார்த்தீங்கன்னா நீங்கள் சம்டைம்ஸ் யூஸ் பண்ணும்போது உங்கள் செட்டிங்ஸில் வந்து சேஞ்சஸ் ஏற்பட்டிருக்கலாம். ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாய்ஸ் மைக் செட்டிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபில் இருக்கலாம். ஸோ அதுக்கு என்ன பண்ணிங்கன்னா, இந்த ரீசெட் ஆல் செட்டிங்ஸை கிளிக் பண்ணிவிட்டு ரீசெட் ஆல் செட்டிங்ஸை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய பாஸ்வேர்டு போட வேண்டியிருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய லாக்கு, ஸ்க்ரீன் லாக் பாஸ்வேர்டை வந்து போட்டுக்கோங்க. உங்கள் மொபைல் ஏற்கனவே செட் பண்ணிட்டுருவீங்க, பேட்டர்ன் லாக் இல்லைனா நார்மல் லாக். அதை போட்டோன்னே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய மொபைல் ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக எல்லா செட்டிங்ஸுமே வந்து ரீசெட் ஆயிரும். பட் இதனால் எதுவுமே டெலீட் ஆகாது. உங்களோட செட்டிங்ஸ் மாத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெட் ஆயிரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டியது ரீசெட் நெட்வொர்க் செட்டிங் கூட பண்ணிக்கோங்க. சேம் மெத்தட் தான். ஸோ ரீசெட் நெட்வொர்க் செட்டிங்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரீசெட் அக்சசபிலிட்டி செட்டிங்ஸ், இந்த 3 செட்டிங்ஸும் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே இந்த ஃபேக்ட்ரி டேட்டா ரீசெட் இதெல்லாம் பண்ணிக்கவே வேண்டாம். இந்த ரீசெட் ஆல் செட்டிங்ஸ், ரீசெட் நெட்வொர்க் செட்டிங்ஸ், ரீசெட் அக்சசபிலிட்டி செட்டிங்ஸ், இந்த 3ஐயும் வந்து நீங்கள் பண்ணாலே போதும். இந்த 3ஐயும் வந்து ரீசெட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு நபருக்கு ஃபோன் பண்ணி பேசிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களோட வாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பேசுகிற வாய்ஸ் கண்டிப்பாக அடுத்த நபருக்கு கேட்கும். அதே மாதிரி அவங்க பேசுகிற வாய்ஸும் உங்களுக்கு கண்டிப்பாக கேட்கும். ஏன்னு சொல்கிறேன்னா, மேக்ஸிமம் இந்த ப்ராப்ளம் நிறைய பேருக்கு வந்திருக்கு. பட் ஃபோன் அந்த நீங்கள் சர்வீஸ் சென்டரில் கொடுத்தாலே ஃபஸ்ட் இதை தான் பண்ணி பார்ப்பாங்க. இதை பண்ணி பார்த்துட்டு உடனே தருவாங்க. சம்டைம்ஸ் இந்த மெத்தடை நீங்களே ட்ரை பண்ணி உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலைங்கிற ஒரு பட்சத்தில் வந்து நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு சர்வீஸ் சென்டரில் கொடுத்து இந்த ப்ராப்ளத்தை ஹேண்டில் பண்ணிவிட்டு சால்வ் பண்ணி அவங்களுக்கு அமௌண்ட் கொடுக்கலாம். பட் என்னென்னா இதை பண்ணும்போதே உங்களுக்கு வாய்ஸ் கேட்குதுன்னா எந்த பிரச்சனை இல்லை, நீங்கள் கன்வியன்ஸாக வந்து உங்கள் மொபைல் ஃபோனில் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ கட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்து நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சதை மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் புதிய ஃப்ரெண்ட்ஸ் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.